கையில் முதல் முறையாக மட்டும் இல்லை, இது மேலே நான் பார்க்க முடியாத ரைடு நான் இப்போ போகிறேன். நம்ம இப்போ ஹெலிகாப்டர் ரைடு போக போகிறோம். நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல லொக்கேட் ஆயிருக்க அச்சிப்பட்டிங்கிற இடத்துல ஹெலிகாப்டர் ரைடு கூப்பிட்டு போறாங்க. பறக்கிறோம், பறந்தே ஆகிறோங்கிற மாதிரி இருக்கு. கீழவே வந்து பண்ணா வேற லெவல் ஃபீல் இருக்கு. வைப் தான் இதெல்லாம், பயம் கலந்த ஒரு வைப்பா இருக்கு. இந்த ரைடு எக்ஸ்பெஷலி பப்ளிக்காகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஹெலிகாப்டர்ல ஜம்முன்னு பறக்கலாம். ஸோ இதுக்கான டிக்கெட் வந்து பணம் ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்கு. கம்மிங் டிசம்பர் 29 வரைக்கும் யார் வேணா புக் பண்ணிக்கலாம். டிக்கெட் 9 அப்படிங்கிற வெப்சைட்ல ஹெலிஃபை அப்படிங்கிற கோட் யூஸ் பண்ணீங்கன்னா 5% டிஸ்கவுண்ட் இருக்கு. இந்த சூப்பரான ஈவெண்ட்டை ஜஸ்ட் ஃப்ளை தான் ஆர்கனைஸ் பண்றாங்க. ஹெலிகாப்டர் ரைடு வேற லெவல் இருக்கு गाइस, வேற லெவல். ஸோ நீங்களும் புக் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனலையும் மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க.